வெல்கம் டு லைஃப் லவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை சூப். இந்த சூப் டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா அவ்வளவு ஹெல்த்தி. எதுக்கு இந்த சூப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்மா ப்ராப்ளம்க்கு, கோல்டு, காஃப், லிவர் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே இந்த சூப் வந்து கிளியர் பண்ணும். ஸோ இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை நான் ஒரு கட்டுலேருந்து அரை கட்டு அளவுக்கு கீரையே எடுத்திருக்கேன். அரை கட்டு இல்லைன்னா 1/4 கட்டு கீரை எடுத்தால் போதும். இதை நல்லா பழுத்து போன இலை இல்லாமல், டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக குடிக்கிற தண்ணி ஊற்றி கழுவி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இது கூட நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சூப் இப்போ 1 டம்ளர் தான் வேணும்னா கூட அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் நான் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய அக்கா பொண்ணும் டெய்லி ரெகுலராக மார்னிங்கில் இது தான் குடிக்கிறோம், டீ காஃபிக்கு பதிலாக. ஸோ இப்போ நான் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது கூட நான் வந்து 3 இல்லைன்னா 4 லவங்கம், அப்புறம் 4 பல்லு பூண்டு, 4லேருந்து 5 பல்லு பூண்டை எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராம்பு, மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் ஒன்றா தட்டி நம்ம கீரை கூட சேர்த்து கூடவே மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கணும். தட்டி சேர்த்துட்டோன்னா இதில் உள்ள எல்லா சாரும், மிளகோட காரம் எல்லாமே, மிளகு, கிராம்பு இது எல்லாமே சீக்கிரமாக இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே சூப்பில் சேர்ந்துடும். கீரையும் அதே மாதிரி தான். 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இந்த சூப்பை நல்லா கொதிக்க விட்டாலே போதும், நம்மளுக்கு பக்காவாக சூப் ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், நான் இங்கே 5 பல்லு பூண்டை எடுத்திருக்கேன். நல்லா தட்டி இப்போ நம்ம அதில் சேர்த்துறதுனால இதில் சத்து ஃபுல்லாக இறங்கின உடனே நம்ம க்ளீனாக டீ வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி வெறும் இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா சூப்பராக குடிப்பாங்க. ஸோ ரெகுலராக டீ காஃபிக்கு பதிலாக இந்த சூப் நம்ம குடித்தோன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட ஸ்கின்னெல்லாம் ரொம்ப பளபளப்பாக்கும். மஞ்சள் ஒரு சிட்டிகையும், உப்பு கொஞ்சோண்டு, கல்லுப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உப்பு மட்டும் தேவைன்னா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கல்லுப்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்கிற வரைக்கும் கலரிட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு கொதிக்க வச்சிடலாம் சூப்பை. ஸோ டீ காஃபி இதனால நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கா இல்லையா தெரியும். ஹெல்த் பெனிஃபிட் மோஸ்ட்டாக இருக்க போகிறதில்ல. ஸோ நம்ம இந்த மாதிரி குடித்தோன்னா ஸோ அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தூக்கம் இன்மை எல்லாமே கிளியர் ஆகும். முக்கியமாக கோல்ட் அண்ட் காஃப் இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி ஒரு சூப் குடிச்சு பாருங்கள், ஆசமாக இருக்கும். ஏன்னா நான் ரெகுலராக இது தான் குடிச்சிட்டு வரேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஸோ லிவர் ப்ராப்ளம்ஸ், ஃபேட்டி லிவர் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் முக்கியமாக எம்டி ஸ்டொமக்கில் இந்த சூப் குடிக்கணும். ஸோ அதோட பவர் உங்களுக்கு குடித்த 2 செகண்டில் தெரியும். ஸோ பாருங்கள், சூப் இப்போது நான் வடிகட்டி எடுத்துட்டேன். ஆவி பறக்க இருக்குது. இப்போது நாங்கள் இதை குடிக்க போகிறோம். ஸோ இது வந்து பர்ஃபெக்டான ஹெல்த் ட்ரிங்க். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை எடுத்துங்க. பாய், தேங்க்யூ.